फ्रेंड्स நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஆரம்ப நிலையில இருக்கிற சளி காய்ச்சல் இருமல் அப்புறம் மூச்சு விடுறதுல வந்து சிரமம் இருந்துச்சு அப்படினா வந்து அதுக்கு வந்து நம்ம ஒரு கசாயம் ரெடி பண்ண போறோம். அந்த கசாயத்தை வந்து எப்படி ரெடி பண்ணதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கசாயம் ரெடி பண்றதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா கிராம்பு ஒரு 5 எடுத்து வச்சிருக்கேன். இந்த கிராம்பு வந்து ஜலதோஷம் வரவிடாம வந்து பாதுகாத்துக்கணும். அதே மாதிரி மிளகு எடுத்து வச்சிருக்கிறேன். மிளகு வந்து நமக்கு இருமல் வரவிடாம வந்து பாதுகாத்துக்கணும். வெத்தலை, அப்புறம் கொஞ்சமா துளசி, அப்புறம் வந்து கற்பூரவள்ளி, இதெல்லாம் வந்து சளி இல்லாம நம்மள பாதுகாத்துக்கணும். சோ நம்ம சளி இருந்ததுனாலே வந்து தலைவலிக்கும். இந்த தலைவலி இதெல்லாம் போறதுக்கு தான் வந்து நம்ம கசாயம் ரெடி பண்ண போறோம். இந்த கசாயம் ரெடி பண்றது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த கிராம்பையும் மிளகையும் எடுத்து நல்லா 1-2 நல்லா நச்சுக்கோங்க. அம்மி இந்த இடிக்கிற உரல் இருந்துச்சுன்னா அதுல வந்து லைட்டா வந்து நச்சுக்கோங்க. நச்சுட்டு இப்போ வந்து நம்ம கசாயம் ரெடி பண்ணிடலாம். இதை வந்து நம்ம செஞ்சு காலையிலையும், அதாவது சாப்பிட போறதுக்கு முன்னாடியும் தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு 2 வேளை ஒரு 3 நாள் தொடர்ந்து குடிச்சிங்க அப்படின்னா வந்து தொண்டையெல்லாம் வலிக்கும் பாருங்க, அதெல்லாம் வந்து இதமா சரியாயிரும். தொண்டை வலி, அப்புறம் தலைவலிக்கும், சளி பிடிச்சனால எல்லாமே வரும். தலைவலிக்கும், தொண்டை வலி, அதாவது எச்சு கூட முழுங்க முடியாத அளவுக்கு வந்து தொண்டை வலிக்கும். அந்த மாதிரி நேரத்துல வந்து இந்த மாதிரி கசாயத்தை செஞ்சு குடிச்சிங்க அப்படின்னா வந்து கண்டிப்பா வந்து சரியாயிரும். ரொம்ப அதாவது அதிகமா வரவிடாம வந்து பாதுகாத்துக்கணும். நம்ம வந்து ஆரம்ப நிலையில இதை வந்து சரி செஞ்சிட்டோம் அப்படின்னா வந்து கண்டிப்பா வராது. சோ நீங்களும் வந்து இந்த மாதிரி நேரத்துல வந்து இந்த மாதிரி கசாயத்தை போட்டு குடிச்சிங்க அப்படின்னா வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு தொண்டை வலியோ இல்ல சளியோ தலையோ வலிக்காது. சோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தண்ணி ஊத்திக்கலாம். 1.5 டம்ளர் அளவுக்கு வந்து நான் தண்ணி ஊத்துறேன். இது 1 டம்ளர் வத்துற அளவுக்கு வந்து நம்ம கசாயம் ரெடி பண்ணணும். 1 டம்ளர் தண்ணி ஊத்திக்கிறேன். இதுல 4 கற்பூரவள்ளி, ஓமவள்ளி எல்லாம் ஒண்ணுதான். அப்புறம் வெத்தலை 2 வெத்தலை வந்து பிச்சு போடுறேன். அப்புறம் மிளகும் வந்து கிராம்பு நம்ம இடிச்சு வச்சதை போட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டும். இதோட கொஞ்சமா துளசி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம பிறக்கிற ஸ்டேஜ்ல வந்து கொஞ்சமா வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். இது வந்து கிருமி நாசினி. தொண்டையில வந்து கிருமி இருந்துட்டா கூட வந்து அது வந்து போயிடும். ஸோ வந்து கடைசியா வந்து மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு குடிச்சிங்க அப்படின்னா வந்து நம்ம பயப்படையே தேவையில்லை. ஒரு 3 நாள் கண்டினியூவா குடிச்சா போதும். நமக்கு சளி, இருமல், காய்ச்சல், தொண்டை வலி, தலைவலி அந்த மாதிரி எதுவுமே வராது. இதோட வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நீங்க எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை, பனங்கற்கண்டு அந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. தேன் கூட சேர்த்துக்கலாம். தேன் சேர்த்தீங்க அப்படின்னா வந்து இது ஃபுல்லா நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா வந்து சேர்த்துக்கோங்க. தேன் வந்து இந்த மாதிரி சூடா வந்து சேர்க்கக்கூடாது. இதுவுமே வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம குடிக்கலாம். வெதுன்னு குடிக்கலாம். பட் இவ்வளோ ஹீட்ல நம்மளால குடிக்க முடியாது இல்லையா. தேன் கலந்தீங்க அப்படின்னு தேனும் கலந்துக்கலாம். தேன் கலந்தீங்க அப்படின்னா வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா வந்து கலந்து குடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா வந்து நமக்கு வந்து சளி, இருமல், காய்ச்சல், தொண்டை வலி, தலைவலி, மூச்சு விடுறதுல சிரமம் அந்த மாதிரி எல்லாம் வந்து எந்த பிரச்சனையுமே இருக்காது. நம்ம பயப்படவும் தேவையில்லை. இந்த மாதிரி லைட்டா இப்பெல்லாம் வந்து லைட்டா சளி பிடிச்சு காய்ச்சல் வந்துட்டாலே வந்து நமக்கு வந்து பயமா இருக்குது. என்னமோ ஏதோ அப்படின்னு டாக்டர்கிட்ட போகிறதுக்குமே வந்து பயமா தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து வருமுன் காப்போம். அந்த மாதிரி வந்து நம்ம இதை மாதிரி செஞ்சு குடிச்சிட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே வராது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.